என் பிள்ளையை தூக்கிட்டு போறாங்க. என்ன பண்றது, நல்லா வாய்விட்டு சொல்ல முடியல. அண்ணன் ஒரே ஒரு டைம் என் குழந்தைய காமிங்களே, ஒரு டைம் மட்டும் அவனை நான் முத்தம் முடிஞ்சிக்கிறேன். அதுக்கப்புறம் நான் உன்னை பார்க்க முடியாதுல்ல. சரி ஓகே, உன்னை பெரிய மனசே இல்ல, இருந்தாலும் உன்னை அவங்க நல்லா பாத்துக்கிடுவாங்க. செல்லம் தங்க குட்டி உம்மா, இனிமே உன்னைய நான் பார்க்க முடியுமான்னு தெரியலடா. ஆனா நீ அங்கே போய் சந்தோஷமா இரு, சரியா? சரிண்ணே. ஆனா இன்னொரு டைம் மட்டும் கொடுக்குறீங்களா? கடைசியா ஒரு டைம் மட்டும் நான் வந்து தொட்டு பாத்துக்கிறேன். செல்ல புள்ள மன்னிச்சுக்கடா, என்னால பேச முடியல. உன்னை கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க. பத்திரமா இரு. சரிடா, போயிட்டு வரேன். பெரிய மனசு இல்லாம போறேன். பத்திரமா இரு.